வணக்கம் உறவுகளே, நான் உங்களோட வாசன். வெல்கம் பேக் டு அவர் சேனல். நம்ம சேனல் வந்து ட்ராவல் ரிலேட்டடான அப்புறம் பைக்கில் இருந்த வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணேன். ஸோ வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்ட்டுக்கு பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து ரூமில் நேற்று ஸ்டே பண்ணிட்டோம். நாளைக்கு என்னென்ன பிளான் பண்ண போகிறோம்னு தெரியலன்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து நம்ம வந்து ரூம்லேருந்து செக் அவுட் பண்ண போகிறோம். செக் அவுட் பண்ணிட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா எங்கெங்கெல்லாம் போக போகிறோன்னு இன்னும் நமக்கு தெரியாது. போக நான் வண்டியில் போக உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த ரைடு எவ்வளோ நாள், எப்படி டே 1 வீடியோ போட்டுருவேன், டே 2 வீடியோ போட்டுருவேன். அதே மாதிரி இன்னும் எவ்வளோ நாள் வீடியோ போடுவேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா தெரியலைங்க. இப்போ வரைக்கும் எனக்கு தெரியலைங்க. நம்ம இப்போ எங்கே போக போகிறோம், என்ன பண்ண போகிறோம், எல்லாமே சடன் பிளான் தான். ஓரளவுக்கு வாழ்க்கையில் சடன் பிளான் பண்ணலாம், ஆனால் ஃபுல்லாகவே சடன் பிளான் தான் பண்ணுறோம். ஒரு பிளான்டு ட்ரிப்புன்னு சொல்லி நாங்கள் பண்ணுறதே கிடையாது. அது வந்து எப்படி சொல்கிறது, பிடிச்ச மாதிரி போயிட்டு என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறக்காகவே அதே மாதிரி நான் உங்களுக்கு கூப்பிட்டு போகிறேன். முடிஞ்ச அளவுக்கு நிறைய பிளேசஸ் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு பார்ட் வேறு லெவலில் இருக்குங்க. நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உறவுகளே, நம்ம வந்து ரூம்லேருந்து கிளம்பிட்டோம். இப்போ வந்து நம்ம நேராக என்ன பண்ண போகிறோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, நேராக போய் சாப்பிட்டுட்டு சாப்பிட்ற இடத்துல உட்காந்து யோசிக்க போகிறோம் அடுத்தது எங்கே போக போகிறோன்னு சொல்லி. இங்கே வந்து ஒரு பெஸ்ட்டான டூரிஸ்ட் ஸ்பாட்டெல்லாம் பார்த்தோம். கண்டிப்பாக சிறப்பான இடங்களெல்லாம் கண்டிப்பாக மிஸ் பண்ணவே மாட்டோம், நம்புகிறோம். மிஸ் பண்ண மாட்டோம். இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அம்மா உணவகத்தில் இருக்கோம். அம்மா உணவகம் கரெக்டாக வர மாட்டேங்குது, சாரி. நம்ம வந்து கொடைக்கானல் அம்மா உணவகத்தில் இருக்கோம். இங்கே வேறு லெவலுங்க, ஃபுட்டு நல்லா தான் இருக்குது. இன்னும் பசங்க சாப்பிட்டுட்டு இருக்கானுங்க. இருங்கடா, வெயிட் பண்ணுங்கடா, நான் வீடியோ பண்ணிட்டு வரேன்னு சொன்னேன். நான் வந்து ஹேர் செட் பண்ணுறதுக்குள்ளே இவங்க போய் ஆரம்பிச்சிட்டானுங்க. நான் வந்து உங்களுக்கு இட்லி எந்த அளவுக்கு இருக்குன்னு காமிக்கிறேன். அதே மாதிரி ஒரு இட்லி வந்து ₹1 தான். தப்பெல்லாம் இல்லைங்க, பரவாயில்லைங்க. நாங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணதே கிடையாது அம்மா உணவகத்தில். சரி, ட்ரை பண்ணி பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்தோம். அல்டிமேட்டாக இருக்குது. ஒரு இட்லி ₹1 5 இட்லி ₹5. நாங்கள் வந்து 4 பேர் சாப்பிட்றோம். அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ₹20. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து நாங்கள் ₹20 முடிச்சிட்டோம். சரி, நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிச்சிட்டு நான் அப்படியே உங்களுக்கு மோட்டோ விளாக் பண்ணுறேன். வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. நம்ம வந்து வேறு லெவலில் இருந்துச்சு பிரேக்ஃபாஸ்ட்டு. ரொம்ப குறையெல்லாம் சொல்ல முடியாதுங்க, நல்லா தான் இருந்துச்சு. ஹாஸ்டல் சாப்பாடை விட நல்லாவே இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டால்ஃபின் ஹவுஸுக்கு போயிட்டுருக்கோம். எல்லா டூரிஸ்ட் பிளேஸும், எக்ஸாம்பிளுக்கு வந்து பில்லர் ராக்கு, அதுக்கப்புறம் வந்து ஏதோ பிளேஸ் சொன்னாங்க. அந்த பிளேஸ் எல்லாம் க்ளோஸ்டில் இருக்குது. அதெல்லாம் க்ளோஸில் இருந்துச்சு. இந்த டால்ஃபின் ஹவுஸ் தான் ஓப்பன்னு போட்டுருந்துச்சு. சரி, இந்த ஓப்பனில் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பிட்டோம். என்ன தான் கூகுள் மேப்பில் ஓப்பன்னு போட்டாலும் கன்ஃபார்ம் ஓப்பனில் இருக்குமான்லாம் தெரியாதுங்க. ஆனால் டால்ஃபின் ஹவுஸ் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. சரி, அந்த இடத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டுருக்கோம். இப்போ வந்து எத்தனை வண்டி போயிட்டுருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 2 வண்டி 4 பேர் போயிட்டுருக்கோம். ஓயோக்கு நடந்த சோகம் அப்படின்னே சொல்லலாம். என்னென்னா, கொடைக்கானலில் ஒரு இடத்துல ஓயோ கிடையாது. ஏன், என்ன, எதனால் அப்படின்னு தெரில. ஏதோ இஷ்யூஸ் போயிட்டுருக்கு போல இருக்குது. ஸோ வந்து யாருமே கொடைக்கானலுக்கு வந்து நீங்கள் ஓயோவை நம்பி வராதிங்க. எதுவும் புக்கும் பண்ணிடாதீங்க. புக் பண்ணுறக்கு அது ஷோவே ஆகாது, அது வேறு விஷயம். டைம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 11 ஆச்சு. ஆனால் பரவாயில்லைங்க. இப்போது நேற்று மத்தியானம் வர்ற போது சரியான வெயிலுங்க. ஏதோ கீழேருந்து நாங்கள் மேலே வண்டி எடுத்துகிட்டு வரோம், அப்படியே ஒரு பாலைவனத்துக்குள்ளே ஓட்டிகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலு. அப்புறம் பையனுக்கு சரியான வேர்வு வந்துருச்சு. எனக்கு ஜாக்குக்குள்ளெல்லாம் வேகுது. ஸோ என்னடா பண்ணுறதுன்னு நினச்சிட்டே வந்தோம். அப்புறம் அங்கங்கே ஜில்லுன்னு இருக்குது, அங்கங்கே மொக்கையாக இருக்குது. அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்புறம் நல்ல வேலை மேலே வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஓரளவுக்கு கிளைமேட் பரவாயில்ல. இப்போ வந்து சூப்பராக இருக்குது. இண்டிகேட்டர் தலை பரவாயில்ல. இன்னும் 2.5 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது. ஓப்பனில் இருக்கா க்ளோஸ்டில் இருக்கான்னு வேறு தெரில. நல்ல வேலை கூகுள் மேப் நம்மளை கைவிடலை. டால்ஃபின் ஹவுஸ் ஓப்பனில் தான் இருக்காமா. பார்க்க இது டிச்சு தண்ணி மாதிரி இருக்குங்க. இது வந்து நல்ல தண்ணி தானாம்மா, ஆனால் குளிக்கக்கூடாதாம்மா. யார் இது, போலீஸா? எஸ், போலீஸ் தான். இபாஸ்ன்னு தான் நினைக்கிறேன், தெரில. இபாஸ் கேட்டால் என்ன எடுத்து கொடுக்க வேண்டியதான்.
பாஸ் பிரச்சனை இல்லைங்க, 2 எடுத்து வச்சுருக்கேன். ஒன்று வந்து பேக்குள்ளே இருக்குது, இன்னொன்று ஜோப்புள்ளே இருக்குதுன்னு நினைக்கிறேன். டால்ஃபின் நோஸ்ண்ணா. எங்கேருந்து வரேன்னு நீங்கள் கேட்கவே இல்லை. எனக்கு இன்னும் எங்கேன்னு தெரியலிங்களே. நான் கோயம்புத்தூர்ண்ணா. ஆமாங்க. சே, எதுக்கு இவ்வளோ ஹார்ஷாக பேசணும்? எனக்கு கேள்வியே என்னன்னு தெரியாது. நான் பாட்டுக்கு ஒரு பதில் சொன்னேன். நம்ம பண்ணதும் கொஞ்சம் தப்பு இருக்குது. ஓகே, கேமரா ஆஃப் பண்ண வேண்டிய சிச்சுவேஷன். வாவ், ஃபாரஸ்ட் ரோடு வேறு லெவலில் இருக்குங்க. அந்த அண்ணா அங்கே நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. அவங்களும் பைக் லவர் தான் போல இருக்குது. அவர் பைக் லவர் கிடையாது, அவர் பையன் வந்து பைக் லவர். பையன் வந்து 10 வயசு தான் படிக்கிறானாமா. அப்பா நீ என்ன பண்ணவே தெரியாதுப்பா, எனக்கு டுக்காட்டி வாங்கி கொடுத்துருப்பா லைசன்ஸ் வாங்கும்போது அப்படிங்கிறாங்க நம்ம பையன். அவர் அதை பற்றி பேசிகிட்டு இருந்தார். வேறு லெவலில் இருந்துச்சுங்க அந்த கதையெல்லாம். டைம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 10:40 ஆச்சுங்க. நம்ம கரெக்டான வழியில் வந்திருக்கோமான்னு கூட தெரில. வழி நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி நான் பாட்டுக்கு நேராக வந்துட்டேன். வழி வேறு லெவலுங்க. அந்த போலீஸ் வந்து பிடிச்சி வந்து இபாஸ்லாம் கேட்டாங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்லியாக பேச ஆரம்பிச்சிட்டோம். எப்படி சொல்கிறது தெரியுமா? அதில் ஒரு அண்ணாவோட பையன் வந்து பைக் லவர். பையனுக்கு வந்து 10 வயசு தான் ஆச்சு. ஆனால் என்ன வண்டி கேட்குறான் தெரியுமா? டுக்காட்டி கேட்குறானாமா. வேறு லெவலில் பேசிகிட்டு இருந்தோம், ஃபன்னாக இருந்துச்சு. அப்புறம் வந்து சில விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ண முடியாதுங்க, அவ்வளோதாங்க. அப்படின்னு நீங்களே புரிஞ்சுக்கிட்டா சரி. அது இருக்க தாங்க செய்யும், அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மாதிரி 4 இடத்துக்கு டூரிஸ்ட் பிளேஸ் வரோம்னா அதெல்லாம் இருக்கிறதா செய்யும். அதெல்லாம் விடுங்க, பார்த்துக்கலாம். டெக்கரேஷன்லாம் நல்லா தான் இருக்குது. பாருங்களேன், பாறை. ஆஹா, இந்த மாதிரி ஒரு ரோடை நான் ஓட்டினதே இல்லை. ஓ, வண்டி வீலிங் ஆகுது. அடிச்சு ஓட்டாதீங்க, ட்ரெயின் போயிடும். இப்போ வந்து நாங்கள் டால்ஃபின் ஹவுஸ் பக்கத்தில் தான் இருக்கோம். ஆனால் வந்து அங்கேருந்து கொஞ்சம் நடக்கணும் போல் அவர் சொன்னார். அப்புறம் வந்துட்டு அந்த ஸ்பாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு ஸ்பாட்டுக்கு போகலாம், அந்த ஸ்பாட்டு வந்து ரொம்ப மேடாக இருக்கும், நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வந்து நாங்கள் செக் பண்ணி பார்க்கலாம், சரி நம்ம ஒரு அட்வென்ச்சர் ரைடாக இருக்குமே அப்படி சரின்ட்டேன். பசங்க வந்துட்டுருக்காங்க, பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த இதை ஏறுமான்னு தெரில அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஏறிடுங்க, V3க்கு இல்லாத பவரா. இந்த ஒரு ஆஃப் ரோடிங், ஒரு அட்வென்ச்சரான எக்ஸ்பீரியன்ஸ்க்கு வந்திருந்தோம். வேறு லெவலில் இருக்குங்க. இங்கே பாருங்களேன், ரோடே சின்னதாக தான் இருக்குது. இங்கே வந்து நிறைய பைக்கர்ஸ் வந்திருப்பாங்க போலக்கு. 390, அப்புறம் வந்து V2, V1லாம் இருக்குது. ஆனால் வந்து இங்கே ஏதாவது வீடுக்காக வந்திருப்பாங்களா, இல்லை இந்த இடத்த என்ஜாய் பண்ண வந்திருப்பாங்களான்னு தெரில. இது இன்னும் எவ்வளோ தூரம் இப்படி போகணும்னு தெரில. ஸோ வந்து நம்ம எவ்வளோ தூரம் இருந்தாலும் சரி, நம்ம இதை வேறு லெவலில் என்ஜாய் பண்ணுறோம். வாங்க போகலாம். நம்ம வந்து அந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இங்கே வந்து வேறு லெவலில் இருக்குங்க. நான் வந்து 2 வாட்டி கீழே இறங்கிட்டு மேலே ஏறிட்டேன். மூச்சு வேறு ரொம்ப வாங்குது. வண்டி கீழே இறக்கலான்னு பார்த்தோம். கீழே வந்து ஓரளவுக்கு இறக்க முடியுது. ஆனால் அதுக்கு மேலே போனோம்னா கல்லாக இருக்குது, வண்டி வந்து டேமேஜ் பண்ணிடும். சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் திருப்பி எட்டு வந்துட்டோம். ஸோ வந்து இங்கேருந்து இப்போ நான் உங்களுக்கு கீழே போகிறத வந்து வியூவாக காமிக்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.
உறவுகளே இதுதான் அந்த வழி பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குல்ல. எனக்கு ஒரு பேக் இங்கே வச்சுட்டு போகவே கொஞ்சம் பயமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் 2-3 பேர் இங்கேயே சுற்றிட்டு இருந்தாங்களா, அதுதான் நான் வந்து இங்கே கொஞ்சம் நேரம் நின்றுட்டேன். அவனுங்களை முன்னாடி போக வச்சுட்டு கொஞ்சம் நேரம் நின்றுட்டேன் அவங்க போகிற வரைக்கும். வேறு லெவலுங்க உண்மையாக. இங்கெல்லாம் பைக் ஓட்டிகிட்டு வந்துட்டோம். இருங்க எங்கள் வரைக்கும் காமிக்கிறேன். அந்த தண்ணியெல்லாம் தாண்டிட்டோங்க. அங்கே ஒரு பாறை மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வண்டியை திருப்பி மேலிட்டு வரும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுங்க. பாருங்களேன், பசங்க வெயிட் பண்ணுறாங்க. பாருங்க, இவன் மிஸ்ட்டு இப்போ ரெடி பண்ணிருக்கான். பேரிக்கா மரம் காமி, இதுதான் பேரிக்கா மரம். எந்த காயும் வரல. காயா எங்க? அந்த பாருங்க, நமக்காக இந்த குறிச்ச பீஸை நமக்காக வச்சிருக்காரு. அந்த நல்ல உள்ளத்தை பார்த்துக்கோங்க. வாவ் வாவ் வாவ், பாருங்களேன் வழி, ரோட்வே வேற லெவலில் இருக்குல்ல. ஆஃப் ரோடிங் பைக்கில் டூரிங் பண்ணுறவங்க கண்டிப்பாக நீங்கள் இந்த பிளேஸை விசிட் பண்ணி பாருங்கள். வேறு லெவலில் இருக்குங்க. ஆனால் பைக் வந்து அந்த கல்லில் எப்படி எக்ஸ்பல்ஸ் எடுத்து வந்தாலும் சரி, ராயல் என்ஃபீல்டு எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, ஹிமாலயன் எடுத்து வந்தால் கண்டிப்பாக டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வாவ் வாவ் வாவ், பிளேஸு வேறு லெவலில் இருக்குது. இப்படி சுமையை தூக்கிட்டு போக வச்சுட்டாங்க. இங்கே வந்து பார்க்கிங் ஏரியாவில் செக்யூரிட்டி கூட இல்லை. சரி, வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு நானும் தூக்கிட்டு போக ஆரம்பிச்சிட்டேன். நம்ம டால்ஃபின் ஹவுஸில் போய் சந்திப்போம். பாய். உறவுகளே, நம்ம பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இந்த வழியில் தான் இறங்கி ஆகணும். இந்த வழியில் தான் போகணுமாம்மா. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கேருந்து போகிறக்கே லேட் ஆகிடும் அப்படிங்கிறாங்க பசங்க. லேட் ஆகிடுச்சுன்னா நம்மளால் அடுத்தடுத்த பிளேஸை கவர் பண்ண முடியாது. இங்கேயே ஒரு 1.5 hours பக்கம் ஆகிடும் மினிமம் அப்படிங்கிறாங்க பசங்க. சரி, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பண்ணிவிட்டு நம்ம அப்படியே கிளம்பிடலாங்க, வேறு வழி இல்லை. பரவாயில்லைங்க, அட்வென்ச்சராக தான் இருக்குது. நம்ம வந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். பார்த்துக்கிட்டிங்கன்னா மிஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன கீழே ஏறிட்டு இறங்கிட்டு மேலே ஏற முடியுமான்னு தான் தெரில. எனக்கு தெரிஞ்சு நம்ம இன்றைக்கி இங்கே ஸ்டே தான் போல இருக்குது. பாருங்கள், வர்றவங்களே தண்ணி குடிச்சிட்டு தான் வராங்க. இப்போ கண்டிப்பாக நம்மளால் ஏற முடியாது. இது வந்து ஒரு சின்ன வியூ பாயிண்ட்டாமா. இந்த வியூ பாயிண்ட்டில் பார்த்தோம். ஆனால் ஃபுல்லாக மிஸ்ட் கவர் ஆனதுனால ஒன்றும் தெரியல அந்தளவுக்கு. நீங்கள் நம்ம இப்போது டால்ஃபின் ஹவுஸ் யாராவது வரீங்கன்னா நல்லா ப்ரிப்பேர்டாக வாங்கப்பா. மூச்சு வாங்குது. கீழே இருக்கும்போது இந்த அளவுக்குன்னா மேலே போகும்போது முடியலையாமா. ஒருத்தங்க மேலே போகும்போது தம்பி முடியல தம்பி பார்த்து போங்க, கண்டிப்பாக நீங்கள் போயே ஆகணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ வந்து வேறு நமக்கும் நம்ம இந்த டூரிஸ்ட் ஸ்பாட்டை கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி தான் ஆகணும். வா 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 வா, நாங்கள் இன்னும் டால்ஃபின் ஹவுஸ் கிட்டே போய் ரீச் கூட ஆகலைங்க. ரொம்ப லேட் ஆகிடுச்சு. டைம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ 2:10 ஆச்சு. இனி நாங்கள் எப்போ டால்ஃபின் ஹவுஸ் ரீச் ஆகி மறுபடியும் மேலே ஏறணும். ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் 2 டூரிஸ்ட் பிளேஸ் கம்ப்ளீட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. அந்த ஒரு ஸ்பாட் ஒன்று, இது ஒன்று. நாங்கள் டூரிஸ்ட் பிளேஸ் போகிறோம் போயிட்டே இருக்கோம் அந்த டால்ஃபின் ஹவுஸு. ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது ஒரு வியூ வேறு லெவலில் இருந்துச்சுங்க. பார்த்தீங்களா, அப்படியே காட்டில் வந்து அப்படியே ஒரு மிஸ்ட்டு வேறு லெவலுங்க. உண்மையாக இந்த வழியை பாருங்களேன், பார்த்தீங்களா வேறு லெவலில் இருக்குது. நான் உங்களுக்கு அதை அப்படியே காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு நீங்கள் செக் பாருங்கள். டால்ஃபின் ஹவுஸ் போயிட்டே இருக்கோங்க. டைம் வந்து பார்த்துட்டிங்கன்னா 2:10 ஆச்சு. நம்ம போய் ரீச் ஆகிறக்கே ஒரு 3 ஆகிடுமா தெரிலைங்க. 3 ஆனாலும் ஆகலாம். இங்கேருந்து கிளம்பி போக எப்படி ஒரு 4-4:30 ஆகிடும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் சீக்கிரமாக போகணும். போய் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போயிடலான்னு பார்த்தா ரொம்ப லேட் ஆகுது. இன்றைக்கி நான் வந்தே ஒரு 2 டூரிஸ்ட் பிளேஸ் தான் கவர் பண்ணியிருக்கோன்னு வச்சுக்கோங்க. ஒன்று வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த அந்த சின்ன ரோட்டில் போனோம்ல அது ஒன்று. அப்புறம் இன்னொன்று வந்து இன்னொன்று கவர் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். இனி போய் ரூம் தேடணும், அது வேறு ஒன்று இருக்குது, பார்க்கலாங்க.
உறவுகளே அதுதான் டால்ஃபின் ஹவுஸ்ன்னு நினைக்கிறேன். இதோ கரெக்டாகவே காமிக்கல பாரு. இதோ அதுதான். ஃபைனலாக வந்து நம்ம டெஸ்டினேஷன் வந்துவிட்டோம். பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம டால்ஃபின் ஹவுஸ் கிட்டே தான் இருக்கோம். இதுலேருந்து ஒன்றும் தெரிய மாட்டேங்குதுங்க, கரெக்டாக ஷோ பண்ண முடிய மாட்டேங்குது. வெயில் வேறு ரொம்ப கண்ணுக்கே அடிக்குதுன்றதுனால கண்ணு திறந்து காட்ட முடிய மாட்டேங்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன் எந்த மாதிரி இருக்குன்னு, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டால்ஃபின் ஹவுஸ்லேருந்து கிளம்பிட்டோம். பக்கத்தில் வந்து எக்கோ வியூ பாயிண்ட்டோ சம்திங் ஏதோ சொன்னாங்க. சரி அது போய் விசிட் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சோம். சரி அங்கே போயிட்டு வீடியோ பண்ணலான்னு நினச்சேன். அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா போகிற வழி வேறு லெவலில் இருக்குது. சரி அதை ஒரு வீடியோவாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டேன். வாங்க நான் எப்படி வழி இருக்குன்னு காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா சின்ன வழி தான், கையில் வேறு பேக் இருக்குது. லைட்டாக சரிஞ்சுதுன்னா காலி நம்ம. இங்கே ஒரு வழி போகுது, ஆனால் இந்த வழி இதோடு எண்ட் ஆகுது. பார்த்து சறுக்கி விட்டுரும். ஒத்துக்கணும் நிற்க. இதுதாங்க அந்த எக்கோ பாயிண்ட்டு, வேறு லெவலில் இருக்குல்ல. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஃபுட்டேஜ் நான் உங்களுக்கு எவ்வளோ நல்லா தர முடியுமோ அவ்வளோ நல்லா தரேன், கிளாரிட்டியாக தரேன். ஆக்சுவலாக வந்து இங்கே யாருனாலையுமே நடக்க முடியல, என்னாலையும் முடியல. ஒரு சேலஞ்சு. என்ன சேலஞ்சுனா, இங்கேருந்து அந்த பாறை வரைக்கும் போயிட்டா நம்ம கெத்துன்னு சொல்லி ஒரு சேலஞ்சு. 90s கிட்ஸ் ஆச்சு, அந்த வார்த்தைக்கு ஒரு பெரிய மரியாதை இருக்குது. முடியலைங்க, முத்தம் தர போகிறேன். ஐயோ இவர் நம்ம வீரத்தை பார்த்து மெர்சல் ஆயிட்டார் போல. ரோடு பார்த்தீங்கன்னா இதான் ரோடு. அதோ அந்த பாறை, அந்த பாறை போனேன். காட்டாரம் இருக்கு, இன்னும் கொஞ்சம் முன்னாடி போவேன். ஏன் இப்படி சேலஞ்ச் வேண்டுதல். ஏன் அது வரைக்கும் தான்ப்பா சேலஞ்சு. இவ்வளோ தூரம் வந்தாச்சு, அதான் நான் கேட்ச் பண்ணிட்டேன். சேலஞ்சை முடிக்கணும். ஒரு ஃபன் பண்ணிட்டாரு, என்ன ப்ரோ இவரை அப்படின்னு முடிச்சிட்டாரு. லவ்வரை கூட நான் தூக்கிட்டு போகலங்க, நான் கூட்டிகிட்டு வந்து. ஆமாங்க, லவ்வர் இருந்து தாங்க தூக்கிட்டு போகிறது. இல்லை நான் கூட்டிகிட்டு வந்து லவ்வரை கூட கூட்டிகிட்டு போகல, நான் பாறைக்கிட்ட வந்துட்டேன். இது மேலே ஏறினா தான் கெத்து. இந்த பாறை தான் ரொம்ப கஷ்டமான பாறை. வா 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 வா, வா வா, ஏறு ஏறு. ஒரே ஒரு ஸ்டெப் தான், முடியும் வந்துருச்சு. ஒரு 1/2 கிலோமீட்டர் தான். நம்ம வந்து எப்படி சொல்கிறது, ஹில் ஸ்டேஷனில் வேக்குதுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? எனக்கு வேர்க்குதுங்க, ஏன்னா என்னால் முடியல, அந்தளவுக்கு ட்ரெக்கிங் இருக்குது. முடியலன்னு சொல்ல முடியாது, அதெல்லாம் ஜாலியாக ஏறிடலாம். நம்ம வந்து அந்த சேலஞ்சை அக்செப்ட் பண்ணிட்டு வெறித்தனமாக வின் பண்ணிட்டோம். அதுக்கு பாருங்கள், இப்போ ஒத்துப்பாங்க பாருங்கள். ஒத்துக்கோத்தால வாயை திறந்து சொல்லுங்கள். கிஃப்ட் ஆமாம், சரி நீங்கள் சொல்லுங்கள். ஒத்துக்கங்க, தலைக்கு நல்லது தேங்காய். ஒத்துக்கோங்க. ஆமாம் ஜெயிச்சிட்டாரு, ஒத்துக்கோங்க. அவரு என் தோஸ்த் மச்சான். பார்த்தீங்களா, ஒரு வெற்றியை ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. அவருக்குன்னு ஒரு சேலஞ்சு கொடுத்துடலாம். டைம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 4:20 ஆச்சு. இப்போ நம்ம டால்ஃபின் ஹவுஸ்லேருந்து கிளம்பிட்டோம். இப்போ நேராக எங்கே போகிறோம்னா ரூமுக்கு போகிறோம். நாங்கள் என்ன நினச்சோன்னா, சரி போயிட்டு கொஞ்சம் தூரம் தான் இருக்கும் போல், டக்குன்னு வந்துடலாம்னு நினச்சோம். இங்கே மட்டுமே 3 ஹவர்ஸ் பக்கம்
3 hours or 4 hours எப்போ கரெக்டாக டைம் வந்தோன்னு ஞாபகம் இல்லை. வீடியோ போஸ்ட் பண்ணும்போது தான் தெரியும். ஏன்னா அந்த வீடியோவில் டைம் சொல்லிட்டு போய் நினைக்கிறேன். 3 hours or 4 hours இங்கேயே நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். ஸ்பெண்ட் பண்ணது ஒர்த்தான்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஒர்த்துங்க. வேறு லெவலில் இருந்துச்சு. கேமரா இப்போ சொல்லு தங்கம். ஃபோட்டோ எடுக்காது, வீடியோ. ரோட்டில் போக போக வீடியோ எடுக்கும். தங்கம் டூல் வச்சு பேசாதரா. என்ன கேம் வந்து 5000 ஓகே ப்ரோ. யமகா இதுவும் R15 தான்டா, வெர்ஷன் 3. அது வெர்ஷன் 1, இது வெர்ஷன் 3. டே மெதுவாடா. என்னது பட்டுச்சுன்னா குழந்தடா. டேய் வேணாம், வெறியாயிருவேன். உறவுகளே, நம்ம இந்த பார்ட் எண்ட் பண்ண வேண்டிய செஷன் வந்துருச்சு. நேற்று ஈவினிங்கே நம்ம ரூம் வந்து ரீச் ஆகிட்டோம். ஈவினிங்னு சொல்ல முடியாது, நைட் ஆகிடுச்சு. ஏன்னா நாங்கள் ஒரு 7 ரூம் பார்த்தோம். 7 ரூம் 8 ரூம் பார்த்தோம். அதில் யாராச்சும் ஒருத்தங்களுக்கு பிடிக்காமே இருந்துச்சு. கடைசியில் இந்த ரூம் வந்து எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. ஃபஸ்ட்டாக ஒரு ரூம் பார்த்தோங்க, அல்டிமேட்டாக இருந்துச்சு. எப்படி தெரியுங்களா பசங்க, நான் அப்படியே ஃபீலாக சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க. நான் வந்து பசங்களை முன்னாடி போய் சொல்லிட்டேன் சரிங்களா. நான் வந்து ஏதோ வண்டியில் ஏதோ கட்டிகிட்டு இருந்தேன். கட்டிட்டு நான் திரும்பி போயிட்டு இருக்கேன். எங்கேயுமே காணும் சரிங்களா. ஒரு இடத்துல நோ என்ட்ரி ப்ரோஹிபிட்டட்னு போட்டுச்சு. நான் வந்துட்டு என்னடா இங்கேன்னு சொல்லிட்டு கைடை கூப்பிட்டு ப்ரோ எங்கே போனோம் அப்படின்னு கேட்டேன். ப்ரோ அதுக்குள்ளே தான் போனோம் அப்படின்னாங்க. அப்படி அப்படின்னு சொன்னோம். ப்ரோஹிபிட்டட், அனுமதியின்றி உள்ளே வராதீர்கள் அப்படின்னு போட்டிருந்தாங்க. நானும் இது என்னடா இது அப்படின்னு உள்ளே போகும்போது அப்புறம் கெமிஸ்ட் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து தலை அந்த டோரில் வந்து கெமிஸ்ட் அப்படின்னு ஒரு வார்த்தை போட்டிருந்துச்சு. அதாவது CHEMI மட்டும் தான் தெரிஞ்சிச்சு. அந்த டோர் ஓப்பனில் இருந்ததுனால அது தெரில. சரி நான் உள்ளே போயிட்டேன். உள்ளே போன உடனே வேற ஒரு ஃபீலிங். ஆப்போசிட்டில் சர்ச்சு. இது வந்து சர்ச்சோட ட்ரஸ்ட்டில் நடக்கிற ஒரு இதாமா, ஒரு ரூமாமா. ரூம் சொல்ல முடியாது, ஒரு வீடு. வேறு லெவலில் இருந்துச்சுங்க. உள்ளே போகும்போதே ஒரு திகில் ஃபீல் வந்துச்சு. எனக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தோம். அந்த டெக்கரேஷன் ஆகட்டும், இந்த பேய் படத்துலலாம் காட்டுவாங்க தெரியுமா, அந்த டெக்கரேஷன்லாம் அந்த அளவுக்கு இருந்துச்சு. ரூம் ரெண்ட் பார்த்துட்டிங்கன்னா 1500 சொல்லியிருந்தாங்க. ஒரு ஹாலு, 2 பெட்ரூமு, அப்புறம் ஒரு கிச்சனு, அப்புறம் ஒரு ஸ்டடி ரூம், அந்த மாதிரி ஏதோ ஒன்று இருந்துச்சு. அது எல்லாமே இருந்துச்சு. வேறு லெவல் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு ஓகேடா அப்படிங்கிறேன். நம்ம கூட ஒரு பையன் வந்திருப்பான்ல, கையெழுந்து பையன், அந்த பையனுக்கு பிடிக்கல அந்த ரூம். அதனால வந்து நாங்கள் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம். அப்புறம் எல்லா ரூமும் இது பண்ணோம். அப்புறம் எதுவுமே செட் ஆகலை. அப்புறம் கடைசியில் இந்த ரூம் எங்களுக்கு பிடிச்சிச்சு. இந்த ரூமுக்கு வந்துட்டோம். ரூமோட ரெண்ட் எவ்வளோன்னு பார்த்துட்டிங்கன்னா 1200. நாங்கள் 1400 பே பண்ணேன். இனி டீ காசெல்லாம் சேர்த்து அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா 1500 வந்துடும். அப்புறம் ஓகே கைஸ், நான் இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து இதோட வியூ காமிச்சிட்டு, ரூம் எப்படி இருக்குன்னு காமிச்சிட்டு நான் எண்ட் பண்ணிக்கிறேன். பாய், டாட்டா, டேக் கேர், சேஃபாக இருங்க. எவ்வளோ வேகமாக போனாலும் சேஃபாக இருங்க. ஹெல்மெட் போட்டு எப்போவுமே வண்டி ஓட்டுங்க. நான் உங்களுக்கு இந்த வியூ காமிச்சிடுறேன். அதே மாதிரி அந்த காண்டாக்ட் டீட்டெயில் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஏன்னா வந்து எல்லாத்துலேயுமே ரூம் கேட்குறாங்க. போன பாட்டோட ரூம் யாருமே கேட்காதீங்க, ஏன்னா ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. ஸோ வந்து அதை நான் யாரையும் சஜஸ்ட் பண்ணல. இது வந்து ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓகே, பாய் பாய். அடுத்த பாட்டில் சந்திப்போம். பையன் வைக்கப்படுறாரு. தப்புலைங்க, ரூம் நல்லாயிருக்கு. ஆனால் இந்த கலர்லாம் உங்களுக்கு பளபளன்னு தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஃபோனில் உங்களுக்கு காட்டுறதுனால அது அப்படி தெரியுது. ரெஸ்ட் ரூமில் பையன் இருக்கான், அதனால் காட்ட முடியாது. ரெஸ்ட் ரூம் ஒன்றும் அவ்வளோ சிறப்பு இல்லைங்க. டோர் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதெல்லாம் நாங்கள் யூஸே பண்ணலை. இதெல்லாம் இருக்குன்னு இப்போ தான் தெரியுது. இந்த விக்கு தான் நமக்கு நேற்று அதாவது நேற்றுன்னு சொல்ல முடியாது, நேற்று எடுத்த வீடியோவோட ஒருத்தர் கிஃப்ட் பண்ணணும்னு சொல்லி வாங்கினது. அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நான் அந்த வீடியோ முன்னாடியே போஸ்ட் பண்ணிட்டேன். ஓகே, பை பாய், டேக் கேர், சேஃபாக இருங்க. எவ்வளோ வேகமாக ஓட்டினாலும் சேஃபாக இருங்க. ஹெல்மெட் மறக்காமல் போட்டுக்கோங்க. பாய் பாய், டேக் கேர்.